ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு மை சேனல் மீ அண்ட் மாம் ஸ்டார்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஹைஜீனிக்காக வீட்டிலே பைனாப்பிள் ஜாம் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ப்ரெசர்வேட்டிவ் எதுவும் போடாமல் நம்ம வீட்டிலே செய்கிற ஜாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு பைனாப்பிள் எடுத்துருக்கேன், அதை நம்ம நல்லா அரைச்சி வடிகட்டி பியூரியாக இங்கே வச்சுருக்கேன். 2 கப்பு பியூரிக்கு 1.5 கப்பு சுகர். எந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் 1 கப்பு பியூரி வந்தால் கூட 3/4 கப்பு நீங்கள் சுகர் போடணும். அகர் அகர் ரோஸ்டிங், இது ஆப்ஷனல். 1/4 டம்ளர் வார்ம் வாட்டரில் அகர் அகரை நான் ஊற வச்சுருக்கேன் ஒரு 10 நிமிஷம். இது ஜாம் ஒரு கேஸ் கொடுக்கறதுக்காக. 1/2 லெமன் எடுத்திருக்கேன். ஒரு பேனில் இந்த பியூரியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ஒரு 5 மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணணும் ஹை ஃப்ளேமில். அதுக்கப்புறம் எல்லாமே லோ ஃப்ளேமில் தான் பண்ண போகிறோம். இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக ஆன உடனே நம்ம எடுத்து வச்சுக்கிற 1.5 கப் சுகரை இது கூட ஆட் பண்ண போகிறோம். இப்போ இந்த 1.5 கப்பு சுகரும் ஆட் பண்ணியாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ கொஞ்சம் தண்ணியாக ஆகும் சுகர்லாம் கரையிறதுனால. இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம செய்ய போகிறோம். ஃபுல் ஜாமும் நம்ம செஞ்சு முடிக்க 20 மினிட்ஸ் மேலே ஆகும். உங்களோட ஃப்ளேமை வச்சு தான் இது 20-25 மினிட்ஸ் ஆகும் பண்ணுறதுக்கு. இப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு ஜாம் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அகர் அகரும் லெமனும் புழிஞ்சு விட போகிறோம். லெமன் நம்ம எதுக்கு போடுறோம்னா இந்த சுகர் கிறிஸ்டல் ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்காக. இப்போ எனக்கு இது 15 மினிட்ஸ் ஆச்சு. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் கொஞ்சம் திக்காக ஆகணும். ரொம்ப திக்காக ஆக்கிடாதீங்க, அப்புறம் நம்மளுக்கு கட்டியாக ஆகிடும். இந்த மாதிரி ஜாம் எப்படி ரெடி ஆயிடுச்சுன்னா, இப்போ எடுத்து ஊற்றணுன்னா நம்ம ட்ராப் நீங்கள் கீழே வர மாதிரி இருக்கணும். அந்த கரண்டிலே பிடிச்சிருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கீங்கன்னா நம்ம ப்ரெட்டில் வச்சு சாப்பிடும் போது ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு வராது. இப்போ இந்த ஸ்டேஜ் கரெக்டான ஸ்டேஜ். கீழே ஊற்றுது. இப்போ இது ஆற வச்சா இன்னும் கொஞ்சம் கட்டியாக ஆகும். இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிட போகிறோம். இந்த ஜாம் ரெடி பண்ண எனக்கு 20 மினிட்ஸ் ஆச்சு. இந்த ஜாம் எந்த ப்ரிசர்வேஷனும் பண்ணாமல் நம்ம செஞ்சுருக்கோம். இதை 20-25 டேஸ் ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். இப்போ இதை இறக்கிட்டு நம்ம ஆற வைக்க போகிறோம். இப்போ ஜாம் நல்லா கூலாகிடுச்சு. இப்போ இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னருக்கு மாற்றிடலாம். இந்த மாதிரி ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் மாற்றும் போது அதில் கொஞ்சம் வார்ம் வாட்டர் போட்டு ஷேக் பண்ணி அதை ஊற்றிட்டு நல்லா தொடச்சிட்டு ஜாமை பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. இதை எடுத்து யூஸ் பண்ணும் போது தண்ணி இல்லாத ஸ்பூனாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இதை ஒரு 30 டேஸ் கூட நம்ம வச்சுக்கலாம். இந்த மெத்தடில் மேங்கோ ஜாம், ஆப்பிள் ஜாம், பப்பாயா ஜாம் நீங்கள் செய்யலாம் வீட்லேயே. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீ அண்ட் மாம் ஸ்டார்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுவையாக சமைங்க, அளவாக சாப்பிடுங்க. தேங்க்யூ.